என்ன நீ பார்க்கவே இல்லையா? இல்லையே சித்தப்பு, உட்காருங்க மேல உட்காருங்க. பாட்டில வச்சதுக்கு அப்புறம் எதுமே கண்ணு தெரியாது உங்களுக்கு. மாமா, இவங்கட்ட நான் பழகிறதுக்கு காரணம் தெரியுமா உங்களுக்கு? பெரியவங்களை பார்த்தா மட்டையா மணங்கிருவா மாமா, அவ்வளவு மரியாதை. அப்புறம் சித்தப்பு, இந்த பெருசை நீங்க கையில பிடிச்சிட்டு ஆரம்பிங்க. நாங்க இந்த சிறுச கையில எடுத்துக்கிட்டு முரியஸ் நானும் பம்பு செட்டுக்கு போயிடுறோம். வாடா டேய், நில்லுங்கடா. ஏன் பம்பு செட்டுக்கிட்ட எதுக்கு போறீங்க? மாமா, தாய் மாமாங்கிறது இன்னொரு தாய் மாதிரி. சரி, உங்க முன்னாடி போய் நாங்க தண்ணி அடிக்கிறது அவ்வளவு நல்லா இருக்காது இல்லையா? சரி, அப்ப நான் எந்திரிச்சு போறேன். தப்பு என்ன, எதுக்கு எடுத்தாலும் பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்படுறீங்க. உட்காருங்க. தண்ணி அடிக்கிறதுன்னு சபைக்கு வந்தா செல்ல. அப்புறம் நீ என்ன சித்தப்பாங்கிற வேணா மாமாங்கிற எதுக்கு இந்த மரியாதை? அதுக்கு இல்ல மாமா, என்னதான் இருந்தாலும் வயசுன்னு ஒண்ணு இருக்குல்ல, என்னடா அங்க சொல்றேன். கரெக்ட் பாருங்க, நானும் சொல்றேன். என்ன வயசை பத்தி டிஸ்கஸ் பண்றீங்க? எனக்கு என்ன 60 வயசுக்கு மேல ஆயிருச்சா? தெரியலையமே யங். எடுறா இத. இது எங்களுக்கு சித்தப்பா. உங்களுக்கு தாண்டா எடுறா. சரி, தாங்க தாங்க. நான் கொடுக்கறேன்டா உங்களுக்கு மரியாதை. கோழி தலை திருகின மாதிரி எப்படி திருகணும் பாத்தியா? கொட்டி கவுருடா, என்னடா தமிழ் உள்ளூர் இல்ல? என்ன கூப்பிட்டு இவன் தான்டா. முதல் மரியாதை காதலுக்கு மரியாதை, மனைவிக்கு மரியாதை, மாமனுக்கு மரியாதை. அந்த படம் வந்தா பாத்துக்கடா. ஏண்டா இப்படி எக்கச்சக்கமா போறீங்க? என்னடா பச்சை பேசுறீங்க? என்ன பச்சை பேசுறீங்க? உன்னை நாங்க கூப்பிட்டோமாடா இந்த உன்னை நாங்க கூப்பிட்டோமா? அப்பவே நாங்க ஒதுங்கி போனோம்ல. நீ ஏட்டானே வந்து எனக்கு எதுக்குடா மரியாதை? நீ யாரா எனக்கு மருமையா? நீ யாரா எனக்கு மகன்? நீ தானடா சொன்ன? அதையும் சொல்லிட்டு சும்மா இருந்தா நீ நீயா உடச்ச ஊத்துன சாப்பிடும் சொன்ன இல்ல? அப்புறம் உனக்கு அப்புறம் பேசிருக்க பாட்டில் எடுத்து மண்டையில போடுற யாரு? யாரவன்? எப்படி பார்த்தாலும் நம்ம போயிடாம கொஞ்சம் பேசக்கூடாது. எப்ப நிதானமா பேசுறோம். நான் எவ்வளவு சாப்பிட்டாலும் நிதானமா இருப்பேன். டேய் போல, இந்த சிக்கனை சாப்பிடறா. சாப்பிடறா சாப்பிடறா இது செருப்புடா. சின்ன பையன் சபையில சமமா குடிக்கிற பாட்டில் மேல சத்தியமா இனிமேல குடிக்க மாட்டேன்.